ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெரி கலெக்ஷன். இன்னைக்கு ஜெரி கலெக்ஷனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சைடு ஓப்பன் டாப் டபுள் எக்ஸல் சைஸில் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், நல்ல ஒரு அழகாக நீங்கள் ரெகுலர் வியருக்கு, காலேஜ் வியருக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. வித் ஓவர்லாக் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 250 மட்டும்தான். பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 250 மட்டும்தாங்க. இதில் கலர் இருக்குது, மொத்தம் 7 கலர் இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு ரெட் கலர், நெக்ஸ்ட் பாருங்கள் ஆரஞ்சு கலர், அடுத்து ஒரு கிரே கலர், நெக்ஸ்ட் ஒரு ப்ளூ கலர், அழகான லைட் ப்ளூ கலர், எல்லோ கலர், லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக க்ரீன் கலர். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.